Welcome to Kanini Kalvi. So this is a lecture video 2. We are going to see chapter 9, Introduction to C++. From that the topic is operators. So first we will see the definition of operator. An operator is a symbol which is used to perform some operation. So operator அப்படினா அது ஒரு சிம்பல். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, பிளஸ் பிளஸ் பிளஸ், கிரேட்டர் தேன் லெஸ் தேன், மைனஸ் மைனஸ், கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு, லைக் தட். ஆப்ரேட்டர் அப்படின்றது ஒரு சிம்பல். அதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், யூஸ் டு பெர்ஃபார்ம் சம் ஆப்ரேஷன். ஸோ ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்கு யூஸ் பண்ற சிம்பல், அதுக்கு பேர் தான் ஆப்ரேட்டர். இப்ப பிளஸ் பிளஸோட யூஸ் என்ன, பிளஸ் இஸ் யூஸ்ட் ஃபார் அடிஷன். ரெண்டு நம்பரை ஆட் பண்றதுக்கு பிளஸ் யூஸ் பண்றோம். சிமிலர்லி பிளஸ் பிளஸ் இட் இஸ் ஆன் இன்க்ரிமெண்ட் ஆப்ரேட்டர். வேல்யூவை இன்க்ரிமெண்ட் பண்றதுக்கு பிளஸ் பிளஸ் யூஸ் பண்றோம். ஓகே, ஸோ ஆப்ரேட்டர் இஸ் அ சிம்பல் விச் இஸ் யூஸ் டு பெர்ஃபார்ம் சம் ஆப்ரேஷன். ஸோ திஸ் இஸ் அ கிளாசிபிகேஷன் பேஸ்ட் ஆன் operands. So what are the types of operators? This classification is based on operands. Okay, so first operands na nama enna nu therinjikkaranum. So operands are values which are used with operator. So operands indrathu values. Okay, so in the example parunga, consider a plus b. So inga plus indrathu oru operator, அதோட என்னென்ன வேல்யூஸ் நம்ம ஆட் பண்றோம், ஏயோட வேல்யூ அண்ட் பியோட வேல்யூ. ஸோ ஹியர் ஏ அண்ட் பி ஆர் ஆப்பரன்ஸ். ஸோ ஆப்பரன்ஸ்ன்றது வேல்யூஸ். ஸோ இங்க ஏ அண்ட் பின்றது ஆப்பரன்ஸ். ஸோ இந்த ஆப்பரன்ஸை பேஸ் பண்ணி வி ஹவ் த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஆப்பரேட்டர்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் யூனரி ஆப்பரேட்டர்ஸ், பைனரி ஆப்பரேட்டர் அண்ட் டர்னரி ஆப்பரேட்டர். ஸோ வாட் இஸ் யூனரி ஆப்பரேட்டர் அப்படின்னா, இட் யூசஸ் ஒன்லி ஒன் ஆப்பரெண்ட். ஸோ ஆப்பரெண்ட்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஆப்பரெண்ட்றது வேல்யூஸ். ஸோ யுனாரி ஆப்பரேட்டரில் ஒரே ஒரு வேல்யூ தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ யூசஸ் ஒன்லி ஒன் ஆப்பரெண்ட். ஸோ அந்த டைப் ஆஃப் ஆப்பரேட்டர்ஸ்க்கு பேர் யுனாரி ஆப்பரேட்டர்ஸ். பைனரி ஆப்பரேட்டர்ஸ்னா, பைனரி அப்படின்னாலே டூ நம்மளுக்கு தெரியும். ஸோ இட் யூசஸ் டூ ஆப்பரன்ஸ். ஸோ பைனரி ஆப்பரேட்டருக்கு எல்லாமே ரெண்டு ஆப்பரன் யூஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இதை எடுத்துக்கோங்க, ஏ பிளஸ் பி. ஸோ இங்க ரெண்டு ஆப்பரன் யூஸ் பண்ணிருக்கோம், ஏன்றது ஒரு ஆப்பரன், பின்றது ஒரு ஆப்பரன். ஸோ அப்ப பிளஸ்ன்றது பைனரி ஆப்பரேட்டர். ஓகே, ஸோ தேர்ட் ஒன் இஸ் டர்னரி ஆப்பரேட்டர். ஸோ டர்னரி அப்படின்னா த்ரீ. ஸோ அப்ப இங்க யூசஸ் த்ரீ ஆப்பரன்ஸ். ஸோ இங்க நம்ம மூணு ஆப்பரன் யூஸ் பண்ணணும். ஓகே, so this is a actual classification of operators. So totally we have 7 types of operators. So we will see one by one with example. So the first one is arithmetic operators, next one is relational operators, logical operators, bitwise operators, assignment operators, conditional operator and other operators. So these are the classification of operators. So இது வந்து ஒரு big question. So classification of operators or a big question. So first classification is arithmetic operators. So operator na already nama paathom, which is a symbol used to perform some operation. Ipa arithmetic operator na enna appadina, so these operators are used to perform arithmetic operations. So arithmetic operations perform panna enna na operator use pandromo adu ellame arithmetic operators. So என்னென்ன operations, addition, subtraction, multiplication, division. So இந்த operations perform பண்ண யூஸ் பண்ற ஆப்பரேட்டர்ஸ்க்கு பேரு arithmetic operators. Okay, so here we have the list of arithmetic operators. Okay, so see that totally we have 7 arithmetic operators. Okay, so first one is a plus. We know that it is a addition operator. So example we have to use like this, a plus b. So we can add two values, a value and b value, using plus. Similarly minus, it is for subtraction.
So example A minus B, and then star is a multiplication operator used to perform multiplication. Example A star B, and then next fourth one is slash. It is called division operator. So example A slash B, and then the fifth one is this is a modulus or modulo operator. Okay, so here we have example A mod B. So the use of a modulus operator is which is used to return the remainder after performing division. So A mod B appadina first A by B நம்ம perform பண்ணணும், A வையும் B யும் divide பண்ணணும், பண்ணிட்டு remainder வரும்ல அந்த வேல்யூவை தான் மாட் ஆப்ரேட்டர் ரிட்டர்ன் பண்ணுவோம். ஸோ எக்ஸாம்பிளில் நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். அந்த நெக்ஸ்ட் ஒன் இஸ் ப்ளஸ் ப்ளஸ். ஸோ ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னா இன்க்ரிமெண்ட் ஆப்ரேட்டர். ஸோ இதை நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் ப்ளஸ் ஏ ஆர் ஏ ப்ளஸ் ப்ளஸ். ஸோ ப்ளஸ் ப்ளஸ் முன்னாடி யூஸ் பண்ணோன்னா இதுக்கு பேர் ப்ரீ இன்க்ரிமெண்ட், பின்னாடி யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு பேர் போஸ்ட் இன்க்ரிமெண்ட். சிமிலர்லி வி ஹவ் மைனஸ் மைனஸ். ஸோ மைனஸ் மைனஸ்னா டிக்ரிமெண்ட் ஆப்ரேட்டர். ஸோ இதுவும் நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம், மைனஸ் மைனஸ் ஏ ஆர் ஏ மைனஸ் மைனஸ். ஸோ இதுக்கு பேர் ப்ரீ டிக்ரிமெண்ட், இதுக்கு பேர் போஸ்ட் டிக்ரிமெண்ட். ஸோ இங்கே டோட்டலாக செவன் ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது, இது எல்லாமே அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர்ஸ். இதில் ஃபஸ்ட்டு அஞ்சு ஆப்ரேட்டர் எடுத்துட்டிங்கன்னா அதெல்லாம் பைனரி ஆப்ரேட்டர்ஸ். ஸோ பைனரி ஆப்ரேட்டர் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பைனரி அப்படின்னா டூ. ஸோ அது ரெண்டு ஆப்ரேண்ட் யூஸ் பண்ணும். ஸோ இங்கே எக்ஸாம்பிள் பாருங்கள், ஏபி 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 ஏபி. ஸோ இந்த அஞ்சுலையுமே ரெண்டு ஆப்ரேண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த அஞ்சு ஆப்ரேட்டர்ஸும் பைனரி ஆப்ரேட்டர்ஸ். ஸோ லாஸ்ட் டூ பாருங்கள், ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் மைனஸ். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்கோம், ப்ளஸ் ப்ளஸ் அண்ட் மைனஸ் மைனஸ் ஆர் யுனாரி ஆப்ரேட்டர்ஸ். ஸோ யுனாரினா என்னது, ஒரே ஒரு ஆப்ரேண்ட் தான் இருக்கும், ஒரு வேல்யூ தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே பாருங்கள், ப்ளஸ் ப்ளஸ் ஏ, ஏயோட வேல்யூ மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இங்கே மைனஸ் மைனஸ் ஏ, ஏயோட வேல்யூ மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ இந்த ரெண்டு ஆப்ரேட்டர்ஸும் யுனாரி ஆப்ரேட்டர்ஸ். ஓகே, ஸோ நவ் வி சி சிம்பிள் எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் டு இண்டிகேட் அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர்ஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் அ ப்ரோக்ராம், யூ நோ தட் திஸ் அ ஹெடர் ஃபைல், அண்ட் தென் ஹியர் வி ஆர் இன்க்ளூடிங் தி ஸ்டாண்டர்ட் நேம் ஸ்பேஸ், அண்ட் தென் திஸ் இஸ் அ வாய்ட் மெயின் ஆர் இன்ட் மெயின். இன்சைட் தி மெயின் ப்ரோக்ராம், மெயின் ப்ரோக்ராம்குள்ளே தான் நம்ம எல்லா ஸ்டேட்மெண்ட்ஸும் நம்ம கொடுக்கணும். ஸோ இப்போ நான் ரெண்டு வேரியபிள் க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ இன்டீஜர் ஏ கமா பி. ஸோ ரெண்டு வேரியபிள் க்ரியேட் பண்ணியாச்சு. ஓகே, செமிகோலன், ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் செமிகோலன் கொடுத்து என் பண்ணிக்கிறணும். ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டுக்கும் வேல்யூ வாங்க போகிறேன். ஓகே, ஸோ இல்லாட்டி நம்ம இங்கேயே வேல்யூ கொடுத்துடலாம். ஸோ ஏயோட வேல்யூ ஐ எம் கிவிங் 10, பியோட வேல்யூ வந்து நான் 5 கொடுக்குறேன். ஓகே, இல்லாட்டி ஃபார் எக்ஸாம்பிள் 4 வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு ஆப்ரேஷனாக பண்ணலாம். ஸோ சி அவுட். ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன், ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் நம்ம அடிஷன் பண்ணலாம். ஸோ தி சம்மர்ஸ். ஓகே, ஸோ அடிஷன் பண்ண ப்ளஸ் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணும். ஸோ நான் இங்கே கொடுக்குறேன். ஸோ ரெண்டு வேல்யூ நம்மகிட்ட என்னென்ன இருக்குது, ஏ வேல்யூ அண்டு பி வேல்யூ. ஸோ இங்கே யூஸ் பண்ணுறேன் ஏ ப்ளஸ் பி. ஸோ கடைசியாக செமிகோலன் கொடுத்துடணும். ஸோ அவ்வளோதான், அடிஷன் பண்ணியாச்சு. அண்ட் தென் நெக்ஸ்ட் ஆப்ரேஷன் இஸ் சப்ராக்ஷன். ஸோ சி அவுட் டபுள் கோட்டில் ஸ்லாஷ் என் எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா ஒவ்வொரு அவுட்புட்டும் அடுத்தடுத்த லைனில் வர்றதுக்கு ஸ்லாஷ் என் கொடுக்குறேன். ஸோ இங்கே தி differences. So difference na subtraction. So subtraction ku minus use pananum. So a minus b kadaisa semicolon, that's all, subtraction paniyaachu. So next multiplication pandran, c out. So new line ku slash n. So multiplication ku the product nu kudukuren. So the product is, ஸோ இங்கே மல்டிப்ளிகேஷன் பண்ண ஸ்டார் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணோம். ஸோ ஏ ஸ்டார் பி செமிகோலன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டிவிஷன் பண்ணணும். சி அவுட் டிவிஷனுக்கு தி டிவிஷன் கொடுக்குறேன். தி டிவிஷன் இஸ், ஸோ டிவிஷனுக்கு ஸ்லாஷ் ஆப்ரேட்டர் ஏ பை பி, ஏ ஸ்லாஷ் பி. ஸோ லாஸ்ட்டாக நம்ம மாடுலோ ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணுவோம். ஸோ சி அவுட்
modulo division. So mod operator vandu percentage operator. So a mod b. Okay. So ipa ella operations ku nama statement eludiyaachu. So kadaisiya nama ella epayume return 0 nama use pananum, because inga int main kuduthirukadunala last return 0 use pananum. இப்போ இந்த ப்ரோக்ராமை நான் சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணிட்டு இங்கே போய் கம்பைல் கொடுக்குறேன். கம்பைல். ஸோ கம்பைல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், எரர் 0, வார்னிங் 0. ஸோ இதில் எரர் எதுவும் இல்லை. ஸோ இப்போ ரன் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வேல்யூஸ் என்னென்ன கொடுத்துருக்கோம், ஏயோட வேல்யூ 10, பியோட வேல்யூ 4. ஸோ இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ அவுட்புட் பாருங்கள். ஸோ சம்மர்ஸ் 14 ஆட் ஆகி வந்துருச்சு. டிஃப்ரென்சஸ் 10 - 4 6 வந்துருச்சு. ப்ராடக்ட் 10 × 4 40 வந்துருச்சு. டிவிஷன், ஸோ 10/4 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோஷியன்ட் வந்து 2 தான் இருக்கும். ஸோ 2 வந்துருச்சு. மாடுலர் டிவிஷன், இங்கே அவுட்புட் 2 வந்திருக்கு. ஸோ அப்போ என்ன மீனிங்னா 10/4 ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ 10/4 பண்ணிங்கன்னா 2 4s are 8, ரிமைனிங் எவ்வளோ இருக்கு, 2. ஸோ அந்த 2 தான் இங்கே மாடுலர் டிவிஷனில் அவுட்புட்டாக வரும். ஓகே. ஸோ திஸ் இஸ் அரித்மெட்டிக் ஆப்பரேட்டர்ஸ். ஓகே. So now we will go to next classification, relational operators. So relational operator appadina idha parunga, these are used to compare the values of two operands. So operand na nam already paathom, operands indradhu oru value. So relational operator use panni nama compare pannikalam. Compare pannanumna enna na rendu value vandu equal ah not equal ah, ஃபஸ்ட் வேல்யூ லெஸ் தேன் செகண்ட் வேல்யூவா ஆர் கிரேட்டர் தேன் செகண்ட் வேல்யூவா. ஸோ அந்த மாதிரி யூஸ் டு கம்பேர் தி வேல்யூஸ் ஆஃப் டூ ஆப்பரன்ஸ். ஃபார் தட் வி ஆர் யூஸிங் ரிலேஷனல் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ இப்போ கம்பேர் பண்ணிட்டு இதோட அவுட்புட் என்னவா இருக்கும் அப்படின்னா, திஸ் ஆப்ரேட்டர் வில் ரிட்டன் பூலியன் வேல்யூ அஸ் ரிசல்ட் ஆஃப்டர் தி கம்பேரிஷன். ஸோ கம்பேர் பண்ணுறோம் நம்ம ரெண்டு வேல்யூவை, கம்பேர் பண்ணிட்டு அதோட ரிசல்ட் இப்போ ட்ரூ அப்படின்ட்டு இருந்ததுன்னா நம்மளுக்கு 1 அவுட்புட் வரும், தட் இஸ் ட்ரூ. அது அந்த கம்பேரிஷன் ஃபால்ஸ் தப்பாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு எய்தர் ஃபால்ஸ் ஆர் 0 அவுட்புட் வரும். அதுக்கு பேர் தான் பூலியன் வேல்யூ. ஸோ ஆஃப்டர் கம்பேரிஷன் தி அவுட்புட் ஆஃப் ரிலேஷனல் ஆப்ரேட்டர் இஸ் பூலியன் வேல்யூ. ஸோ ஹியர் வி ஹவ் லிஸ்ட் ஆஃப் ரிலேஷனல் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ டோட்டலி வி ஹவ் 6 ஆப்ரேட்டர்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் லெஸ் தேன். So example a less than b, like that we can use. Second one is greater than. So a greater than b, like that we have to use. Third one is less than or equal to. Less than or equal to, so we have to use like this. And then fourth one is greater than or equal to. We have to use a greater than equal to b. And then fifth one is double equal to. So இது வந்து ரெண்டு வேல்யூ ஈக்குவலான்னு செக் பண்ணுறதுக்கு, a double equal to b. அப்படின்னா a ஓட வேல்யூ b ஓட வேல்யூவும் ஈக்குவலான்னு செக் பண்ணுறதுக்கு. And then the last one is நாட் ஈக்குவல் டு. ஸோ இது வந்து ஏயோட வேல்யூ பியோட வேல்யூவும் நாட் ஈக்குவலான்னு செக் பண்ணுறதுக்கு. ஓகே. ஸோ தீஸ் ஆர் லிஸ்ட் ஆஃப் ரிலேஷனல் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கிரேட்டர் தேனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், டபுள் ஈக்குவல்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஓகே. ஸோ டேக் திஸ் அகெயின், டேக் டூ வேல்யூஸ், ஏ வேல்யூஸ் 10, பி வேல்யூஸ் 4. So for comparison, I am going to use a if loop. So we are going to compare two values, a value and b value. So first greater than and compare panna pora. So we have to use a greater than b. Okay. So ipa idu true appadina enak output enna varum, c out la na enna kudukka pora, a oda value எஸ் பிக்னு கொடுக்குறேன். ஓகே. ஸோ கடைசியாக செமிகோலன் கொடுத்துருங்க. சப்போஸ் இந்த கண்டிஷன் ஏ கிரேட்டர் தேன் பி வந்து ட்ரூ அப்படின்னா நம்ம ஏஎஸ் பிக்னு கொடுக்குறோம். சப்போஸ் இது ஃபால்ஸாக இருந்தது அப்படின்னா அதை எல்ஸில் கொடுக்கணும். எல்ஸில் வந்து சி அவுட், இங்கே என்ன கொடுக்கணும், வேல்யூ பி. So B is big னு கொடுக்குறேன். ஓகே. ஸோ லாஸ்டாக செமிகோலன். ஸோ இப்போ சேவ் பண்ணிக்கோங்க ப்ரோக்ராமை, கம்பைல் பண்ணுங்கள். ஸோ கம்பைல் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே நோ எரர்ஸ்.
ஸோ இப்போ ரன் பண்ணுறேன். இப்போ டூ வேல்யூஸ் பார்த்துங்க, 10, 4 இருக்கு. ஏயோட வேல்யூ 10, பியோட வேல்யூ 4. ஸோ இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுறேன், ரன் கொடுக்குறேன். ஸோ நம்மளுக்கு என்ன வருது, 10 இஸ் பிக். ஓகே, ஸோ பாருங்கள் 10 இஸ் பிக்னு வருது. ஓகே, ஸோ ஏயோட வேல்யூ வந்து இங்கே கிரேட்டர். ஸோ இந்த மாதிரி கம்பேர் பண்ணுறதுக்கு வி ஆர் யூஸிங் ரிலேஷனல் ஆப்ரேட்டர். ஸோ அதே மாதிரி இப்போ ஈக்குவலான்னு செக் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து டபுள் ஈக்குவல் டு கொடுக்குறேன். ஸோ டபுள் ஈக்குவல் டு எதுக்கு, ரெண்டு வேல்யூவும் ஈக்குவலான்னு செக் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ அப்போ இங்கே நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, சி அவுட்டில் ஈக்குவல் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, ஸோ எல்ஸில் என்ன கொடுக்கணும், நாட் ஈக்குவல்னு கொடுக்கணும். நாட் ஈக்குவல், ஸோ இப்போ கம்பைல் பண்ணலாம். கம்பைல், ஸோ இங்கே நோ எரர்ஸ். ஸோ இப்போ ரன் பண்ணுறோம். ஸோ இங்கே பாருங்கள் நாட் ஈக்குவல்னு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, ஸோ நம்ம ஏவோட வேல்யூ 10 கொடுத்துருக்கோம், பியோட வேல்யூ 4 கொடுத்துருக்கோம், ரெண்டுமே ஈக்குவல் கிடையாது. ஸோ நம்ம அவுட்புட், வி ஆர் கெட்டிங் தி அவுட்புட் நாட் ஈக்குவல். ஓகே, ஸோ வி வில் கோ டு நெக்ஸ்ட் கிளாசிஃபிகேஷன். So next classification is logical operators. Okay, so see the definition. These are used to compare two or more relational expressions or relation expressions. So relational operator nama enna paathom, used to compare two values or two operands. Direct ah rendu value compare panna relational operator use pandrom. பட் லாஜிக்கல் ஆப்ரேட்டர் ரெண்டு இல்லாட்டி அதுக்கும் மேலே இருக்க ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன்ஸை கம்பேர் பண்ண யூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஏ கிரேட்டர் தேன் பி, ஸோ அது ஒரு ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன். பி கிரேட்டர் தேன் சி, அது ஒரு ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன். இது ரெண்டையும் நான் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா வி கேன் யூஸ் லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ். அப்புறம் இதோட ரிசல்ட், லைக் நம்ம ரிலேஷனல் ஆப்ரேட்டரில் கடைசி என்ன பார்த்தோம், தட் வில் ரிட்டர்ன் எதர் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் வேல்யூ. அதே மாதிரி தான் இங்கேயும், லைக் ரிலேஷனல் ஆப்ரேட்டர் இட் ஆல்சோ வில் ரிட்டன் பூலியன் வேல்யூ ஆஸ் ரிசல்ட். ஸோ இதோட அவுட்புட் என்னவா இருக்கும், எய்தர் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ சி வாட் ஆர் தி லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ் வி ஹவ். ஸோ வி ஹவ் 3 டைப்ஸ் ஆஃப் லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ தி ஃபர்ஸ்ட் ஒன், ஆம்பசன், டபுள் ஆம்பசன் கொடுக்கணும், டபுள் ஆம்பசன். ஸோ இதுக்கு பேர் லாஜிக்கல் அண்ட் ஆப்ரேட்டர். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணலான்னா, ஆல்ரெடி டெஃபினிஷன் என்ன பார்த்தோம், these operators used to compare two or more relational expressions. So inga a greater than b indradhu or relational expression, b double equal to c adhu or relational expression. Ipo idu rendaiyum compare panna we are using logical operator. Inga logical and use panirukom. Similarly this is a logical or operator, so indha mari use pannalam. A not equal to c logical or, b less than or equal to a. ஸோ இது ஒரு ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன், இது ஒரு ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன். இது ரெண்டோட வேல்யூவை கம்பேர் பண்ணுறதுக்கு லாஜிக்கல் ஆர் யூஸ் பண்ணுறோம். தி தேர்ட் ஒன் இஸ் நாட் ஆப்ரேட்டர், இதுக்கு பேர் லாஜிக்கல் நாட். ஸோ இது வந்து ஒரே ஒரு எக்ஸ்பிரஷன் தான் யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ நாட் ஆப்ரேட்டர் நம்ம நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்க்கலாம். ஸோ இப்போ இது மூணில் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ரேட்டர் பைனரி ஆப்ரேட்டர். ஏன்னா இது ஆப்ரேட்டர், இங்கே ஒரு ஆப்ரேண்டை யூஸ் பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு ஆப்ரேண்ட். ஸோ அதனால் இது பைனரி. பட் இந்த ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆப்ரேண்ட், ஒரே ஒரு எக்ஸ்பிரஷன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நாட் இஸ் அ யூனாரி ஆப்ரேட்டர். ஓகே, தென் இந்த ஸ்லைடு பாருங்கள். ஸோ இங்கே எப்படி லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ் ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம், ஹவு லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ் ஆர் ஒர்க்கிங். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் லாஜிக்கல் அண்ட். ஸோ லாஜிக்கல் அண்ட், இப்போ நம்ம ரெண்டு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறோம். ஸோ தட் இஸ் இன்புட்ஸ். ஸோ ஃபஸ்ட் எக்ஸ்பிரஷன் ட்ரூ, செகண்ட் எக்ஸ்பிரஷன் ட்ரூ அப்படின்னா அவுட்புட் இஸ் ட்ரூ. ஸோ இட் இஸ் லைக் மல்டிப்ளிகேஷன். ஸோ ட்ரூனா நார்மலாக வேல்யூ 1. ஸோ 1 × 1 வி ஆர் கெட்டிங் அவுட்புட் 1. ஸோ தட் இஸ் ட்ரூ. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ட்ரூ அண்ட் ஃபால்ஸ் ரெண்டு இன்புட் கொடுக்குறோம். ஸோ ட்ரூனா வேல்யூ 1, ஃபால்ஸ்னா வேல்யூ 0. ஸோ 1 ஐ 0 ஐ மல்டிபிள் பண்ணால் வி வில் கெட் 0. அப்போ ஃபால்ஸ் தான் அவுட்புட்டாக வரும். தேர்ட் பாசிபிலிட்டி இஸ் ஃபஸ்ட் இன்புட் இஸ் ஃபால்ஸ், செகண்ட் இன்புட் இஸ் ட்ரூ, தட் இஸ் 0 1. ஸோ 0 1 மல்டிபிள் பண்ணிங்கன்னா 0 தான் வரும். ஸோ அவுட்புட் இஸ் ஃபால்ஸ். ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் இஸ்
False, false. ரெண்டு இன்புட். ஸோ ஜீரோ ஜீரோ இன்புட் கொடுக்குறீங்க. ஜீரோ ஜீரோ மல்டிபிள் பண்ணீங்கன்னா ஜீரோ தான் அவுட்புட் வரும். ஓகே, ஸோ திஸ் இஸ் அ லாஜிக்கல் அண்ட் டேபிள். ஓகே, அதே மாதிரி ஆர் டேபிள் பாருங்கள். ஸோ ரெண்டு இன்புட் கொடுக்குறோம், அவுட்புட்டை என்ன வருது? ஸோ ட்ரூ ட்ரூன்னு கொடுத்தீங்கன்னா அவுட்புட் ட்ரூ. ஸோ ஆர் அப்படின்னா லைக் அடிஷன். ஸோ இங்கே ஒன் ஒன் கொடுத்தீங்கன்னா அவுட்புட் வந்து உங்களுக்கு ஒன்றுன்னு தான் வரும், ட்ரூ. அதே மாதிரி ஒன் ஜீரோ, ஸோ ட்ரூ அண்ட் ஃபால்ஸ் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஒன் ஜீரோ ஆட் பண்ணிங்கன்னா அகெயின் வி ஆர் கெட்டிங் த அவுட்புட் ஒன், தட் இஸ் ட்ரூ. ஜீரோ ஒன், ஸோ ஃபால்ஸ் ட்ரூ கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றுன்னு தான் அவுட்புட் வரும். ஸோ ஹியர் ட்ரூ. ஃபால்ஸ் ப்ளஸ் ஃபால்ஸ் ரெண்டு இன்புட்டுமே ஜீரோ ஜீரோன்னு கொடுத்தா அதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் ஜீரோ தான் வரும். ஸோ தட் இஸ் ஃபால்ஸ். அண்ட் தென் தேர்ட் லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ் நாட், இது வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் மாதிரி இன்வெர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இன்புட் வந்து நம்ம ட்ரூன்னு கொடுத்தோம்னா அவுட்புட் வந்து ஃபால்ஸ்னு வரும். இன்புட் ஃபால்ஸ்னு கொடுத்தீங்கன்னா அவுட்புட்டை ட்ரூன்னு வரும். ஓகே, ஸோ இப்போ அண்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஆருக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஓகே, ஸோ அகெயின் டேக் திஸ் எக்ஸாம்பிள். ஸோ இப்போ பாருங்க, ஸோ சி அவுட்டில் கொடுக்குறான். ஸோ ஃபஸ்ட் ஸோ ஃபஸ்ட் ஸோ இப்போ பாருங்க, ஸோ இப்போ லாஜிக்கல் ஆப்ரேட்டருக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ அகெயின் டேக் ஏ வேல்யூஸ் 10, பி வேல்யூஸ் 4. ஸோ இப்போ நான் அண்ட் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, லாஜிக்கல் அண்ட். ஸோ இங்கே ஒரு ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும். ஸோ நான் ஏ கிரேட்டர் தேன் பின்னு கொடுக்குறேன். ஓகே, அதுக்கப்புறம் லாஜிக்கல் அண்ட் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் செகண்ட் ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன் ஏ ஈக்குவல் டு பி. ஓகே, ஸோ இப்போ பாருங்க, ஸோ இங்கே லாஜிக்கல் அண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ தேட் கம்பைன்ஸ் டூ ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன்ஸ். ஏ கிரேட்டர் தேன் பின்றது ஒரு ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன், ஏ ஈக்குவல் டு பின்றது ஒரு ரிலேஷனல் எக்ஸ்பிரஷன். இப்போ ஏ கிரேட்டர் தேன் பி ட்ரூவா ஃபால்ஸான்னு பாருங்க. திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் இன்புட். ஸோ ஏயோட வேல்யூ 10, பியோட வேல்யூ 4. ஸோ 10 கிரேட்டர் தேன் 4, ஆக்சுவலி இட் இஸ் ட்ரூ. செகண்ட் இன்புட் என்ன? ஏ ஈக்குவல் டு பியான்னு செக் பண்ணுறோம். ஏயோட வேல்யூ 10, பியோட வேல்யூ 4. ஸோ 10 ஃபோரும் நாட் ஈக்குவல், அப்போ இதோட வேல்யூ ஃபால்ஸ். ஸோ ஃபஸ்ட் இன்புட் ட்ரூ, செகண்ட் இன்புட் ஃபால்ஸ். ஸோ ட்ரூவையும் ஃபால்ஸையும் லாஜிக்கல் அன் பண்ணோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இது மல்டிப்ளிகேஷன். ஸோ ட்ரூவையும் ஃபால்ஸையும் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா we are going to get a false. Okay, so adha check pannalam. So first compile panni save pannikenga, compile. So no errors, run panni paarenga. So we are getting the value 0. So 0 appadina output is false. Okay, so adhe mari nama logical or use pandrainga. So logical and ku badala லாஜிக்கல் ஆர் யூஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ நவ் செய்த ஸ்டேட்மெண்ட், ஏ கிரேட்டர் தேன் பி லாஜிக்கல் ஆர் ஏ டபுள் ஈக்குவல் டு பி. ஸோ ஏ கிரேட்டர் தேன் பி, ஸோ 10 கிரேட்டர் தேன் 4, இந்த கண்டிஷன் ட்ரூ. ஏ டபுள் ஈக்குவல் டு பி, ஸோ 10 டபுள் ஈக்குவல் டு 4, இந்த கண்டிஷன் ஃபால்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் இன்புட் ட்ரூ, செகண்ட் இன்புட் ஃபால்ஸ். ஸோ இங்கே லாஜிக்கல் ஆர் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம என்ன அடிஷன் மாதிரி பண்ணணும். ஸோ ட்ரூ ஃபால்ஸ், அதாவது 1 0, ரெண்டையும் அடிஷன் பண்ணிங்கன்னா அவுட்புட் என்ன வரும்? ட்ரூ வரும். ஓகே, ஸோ நவ் செக் தி அவுட்புட், கம்பைல் அண்ட் தென் ரன். ஸோ சி தி அவுட்புட், நவ் வி ஆர் கெட்டிங் 1. ஸோ 1 இண்டிகேட் ஹியர் வி ஆர் கெட்டிங் தி ஃபைனல் அவுட்புட் இஸ் ட்ரூ. ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் நாட் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணலாம். ஓகே,
So see here, here I am using logical not. So logical not A greater than B kudukuran. So A greater than B first check pannunga. A oda value 10, B oda value 4. So 10 greater than 4. Actually it is true. So ipa not input vandha na true nu kudukuran. Inga not kuduthirukom. Appo output enna varum? False nu varum. Okay. So check it. So run pannom appadina see the output. So output enna varudhu? 0 nu varudhu. So appa false. So that is not operator. Okay. Thank you. இந்த வீடியோவில் நம்ம 3 ஆப்ரேட்டர் டைப்ஸ் பார்த்துருக்கோம். அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர்ஸ், ரிலேஷனல் ஆப்ரேட்டர்ஸ் அண்ட் லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபர்தர் கிளாசிஃபிகேஷன் நம்ம பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.